அவரை நீர் விடுவித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். She will never have this sickness again. இவருக்கு இந்த நோய் இனி வராதபடி நீர் பார்த்துக்கொள்ளும். I seal her with the blood of your son Jesus. இயேசுவின் இரத்தத்தாலே இவரை நான் முற்றுகிறேன். And in the name of Jesus every sickness every disease every spirit that is trying to obstruct her leaves a body right now. அவருடைய உடலை வருத்துகிற அனைத்து வியாதிகளும் இந்த நேரத்திலே அவரை விட்டு அகலும்படி நான் கட்டளை கொடுக்கிறேன். And I thank you, Lord, that you have set her free. ஆண்டவரே அவருக்கு நீர் விடுதலை கொடுத்ததற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். Thank you, Jesus, for setting her free. அவருக்கு விடுதலை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். Thank you, Jesus. Thank you, Jesus. For giving her a new heart. ஒரு புது இதயத்தை கொடுத்ததற்காக. And setting her free from this pain. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். It shall never come back to her again. அவருக்கு இனி இந்த நோய் திரும்ப வராதபடி நீர் பார்த்துக்கொள்ளும். Thank you, Jesus. இயேசுவே நன்றி. Thank you, Jesus. Let us sit. Thank you, Jesus. Thank you Jesus. Sit down. இருங்க. Thank you Jesus. Thank you Jesus. இயேசுவே நன்றி. Praise you Jesus. இயேசுவே நன்றி. Hallelujah. Hallelujah. Get your son. உங்க மகனை கூட்டி வாருங்க. This child. Let all the children stand up. We will pray for all the children, all the team members, wherever you are. Just come and pray over the children. Ella namma java team la ulla ellarum vaanga inga vaanga. Loving Father, in the name of Jesus, by the power and authority that you have given me, I rebuke this sickness and this disease. This child is free from the spirit of infirmity. Lord, this child is sealed by the blood of your son Jesus. And this child is absolutely free from sickness and disease. I thank you, Lord, for setting this child completely free and filling him with your glory. In the name of Jesus Christ of Nazareth, I rebuke the spirit of epilepsy, the spirit of fits. You shall never come back into this body again. Jesus, you rebuke that spirit of epilepsy. And according to your word, the child was completely set free and was totally having new life. In the same way, Lord, this child is completely set free from all spirit of infirmity and from the spirit of fits. Thank you and praise you, Father, for restoring his health and restoring his mind. In the same way, Lord, just stand up, children. Just on this side, on this side. Brother Freddy, Aloysius, come on, lay your hands on these children. Sister, come quickly. Lay your hands on these children. Pray for all these children and all the elders. We have learned today that when we pay attention to the word, when we incline our ears to the sayings of God, when we do not let it depart from our eyes, but we keep it before our eyes and we keep it in our heart, they will bring life to everyone who finds them and health to all their flesh. So let us concentrate on Jesus and his word. இயேசுவையும் இறை வார்த்தையையும் நாம் கவனத்திலே வைத்திருப்போம். And those who are having any kind of sickness in their body, wherever you are, please stand up. யார் யாருக்கு நோய் இருக்கிறதோ அவர்கள் இருக்கிற இடத்திலே எழுந்து நில்லுங்கள். நோயுள்ளவர்கள், நோயோடு இருப்பவர்கள், எந்த நோய் இருந்தாலும் நீங்கள் நோயுள்ளவர்கள் அந்தந்த இடத்திலே எழும்பி நில்லுங்க. இது குணமளிக்கும் நேரம், குணம் பெறுவதற்கான நேரம். நோயுற்றோர் எழும்பி நில்லுங்க. So many people are sick. எவ்வளவு இருக்கு நோயா? So many people are sick. எவ்வளவு பேர் நோயால பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? Okay, let's say பரவாயில்ல, நம்ம எல்லாரும் ஜெயிப்போம். Just be where you are. உலகத்தின் பாவம் போக்கும் நம் இயேசுவே, உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும். உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும். முள்முடி தலையில் தாங்கிய இயேசுவே, உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும். உம் காயங்களால் என்னை எனக்காக பாடுகள் ஏற்ற இயேசுவே, உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும்.
உம் காயங்கள் நீ குணப்படுத்தும் எனக்காக சிலுவை சுமந்த என் இயேசுவே உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் பாவத்தின் இயல்வினை போக்கிடும் இயேசுவே உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் மனிதராய் மண்ணில் பிறந்த என் இயேசுவே உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் நோய்களின் பிணிகளை சுமந்த என் இயேசுவே உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் பாவத்தின் இயல்பினை போக்கிடும் இயேசுவே உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் சாத்தானின் செயல்களை ஒழித்திடும் இயேசுவே உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் காயங்களால் என்னை குணப்படுத்தும் அப்படியே கண்களை மூடி ஒரு நிமிடம் கண்களை மூடி உங்கள் மனக்கண் முன்னே இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் காட்சியை நீங்கள் பாருங்கள். நீங்க உங்க கவனத்தை வேற எங்கும் திருப்பக்கூடாது, வைக்கக்கூடாது. சிலுவையிலே தொங்குகிற இயேசுவை நோக்கி மட்டும் நீங்கள் பார்க்க வேண்டும். உங்கள் கண்கள் சிலுவையிலே தொங்குகிற, நீங்கள் கண்ணை மூடி உங்கள் உள்ளத்தில் மனக்கண் முன்னே சிலுவையிலே தொங்குகிற இயேசுவை பார்க்க வேண்டும். அதிலே அவருடைய முள் முடியை பார்க்க வேண்டும். அதிலிருந்து சொட்டு சொட்டாக வடிகிற இரத்தத்தை பார்க்க வேண்டும். அவருடைய முகத்திலிருந்து வடிகிற அந்த இரத்தத்தை பார்க்க வேண்டும். அவருடைய உடல் எல்லாம் அப்படியே கலன்று போய் சதை கிழிந்து போய் அந்த எலும்புகள் எல்லாம் தெரிகிற அந்த காட்சியை பார்க்க வேண்டும். அவருடைய குத்தி திறக்கப்பட்ட அந்த விலாவை பார்க்க வேண்டும். அதிலிருந்து வருகிற இரத்தமும் தண்ணீரும் உங்கள் மீது சொட்டு சொட்டாக விழுந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்து இந்த பாடலை நாம் பாடுகிறோம். அந்த காட்சியை கண்டு இயேசுவே என்று சொல்லி அவரை மட்டும் நாம் உற்று பார்த்து உம்மையே நோக்கி நான் பார்க்கிறேன் இயேசுவே என்று சொல்லி நாம் இந்த பாடலை பாடுவோம். உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் ஆண்டவருடைய வார்த்தை தான் உங்களுக்கு குணம் தருகிறது. உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் என்பது ஆண்டவருடைய வார்த்தை. அந்த வார்த்தையை நாம் திரும்ப திரும்ப சொல்லும் போது அதனால இந்த வார்த்தையை நீங்க உணர்ந்து சொல்ல போறீங்க. எப்படின்னா 12 வருடமாக பெரும்பாட்டினால் வருந்திய பெண், இரத்தப்போக்கினால் வருந்திய பெண், அவருடைய ஆடையின் விளிம்பையாவது தொட்டால் நான் நலம் பெறுவேன் என்று தனக்குள்ளே அவள் சொல்லிக் கொண்டது போல நீங்களும் உணர்ந்து இந்த வார்த்தையை சொன்னால் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்ற விசுவாசத்ோடு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லலாம். வேற இன்னொருவர் வந்து என் மேல தலையில கை வச்சு எனக்கு குணம் தரணும்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் நான் இறை வார்த்தையை திரும்ப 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 வாயார அறிக்கையிட்டு உச்சரித்து விடுதலை பெற்றுக்கொள்வேன் என்ற உணர்வோடு இந்த வரியை நீங்கள் எங்களோடு சேர்ந்து பாடலாம். உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் மனிதராய் மண்ணில் பிறந்த என் இயேசுவே உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் நோய்களின் பிணிகளை சுமந்த என் இயேசுவே உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் பாவத்தின் இயல்பினை போக்கிடும் இயேசுவே உம் காயங்களால் என்னை குணப்படுத்தும் நான் கிறிஸ்துவின் உடல்,
நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே அலகைக்கு என் மீது எந்த ஆற்றலும் இல்லை திருப்ப சொல்லிட்டே இருங்க கிறிஸ்துவின் உடல் எனவே அலகைக்கு என் மீது எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே அலகைக்கு என் மீது எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே அலகைக்கு என் மீது எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் சொல்லுங்க எனவே அலகைக்கு என் மீது எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே அலகைக்கு என் மீது எந்த ஆற்றலும் இல்லை சொல்லுங்க நான் கிறிஸ்துவின் உடல் எனவே அலகைக்கு என் மீது எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே அலகைக்கு என் மீது எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே அலகைக்கு என் மீது எந்த ஆற்றலும் இல்லை அப்படியே சொல்லுங்க கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை சொல்ல சொல்ல வல்லமை இறங்கிட்டு இருக்கு சாத்தான் ஓடுகிறான் இது அந்தகார கட்டுகள் பசாசின் கட்டுகள் பில்லிசூனிய கட்டுகள் முட்டைகின்றன குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள் மாறுகின்றன குடும்பத்தை குலைக்க முயலுகிற கொல்லாத சத்துரு ஓடுகிறான் நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை சொல்லுங்க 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 உங்களுக்கு குணம் கடந்து வருகிறது குணமளித்தல் உங்கள் உடலிலே உங்கள் மனதிலே உங்கள் ஆவியிலே உங்கள் முழு ஆளுமையிலே இந்த நேரத்திலே நடைபெறுகிறது நீங்க சொல்ல சொல்ல விடுதலை கடந்து வருகிறது குணமளித்தல் கடந்து வருகிறது நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை சொல்லுங்க விடுதலை குணமளித்தல் கடந்து வருகிறது வந்து கொண்டே இருக்கிறது எல்லோரும் நான் கிறிஸ்துவின் உடல் எனவே அலகைக்கு என் மீது எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே அலகைக்கு என் மீது எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே அலகைக்கு என் மீது எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை நாம் சொல்ல சொல்ல குணம் வந்து கொண்டே இருக்கிறது நாம் சொல்ல சொல்ல உடம்பில் இருக்க எல்லா வியாதிகளும் மாறுகிறது நம் உடலில் இருக்கின்ற எல்லா நோய்களும் மாறுகிறது நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை நம் உடலில் இருக்கின்ற எல்லா வியாதிகளும் ஆண்டவருடைய காயங்களினாலே மாறிவிட்டது நம் உடலில் இருக்கின்ற எல்லா வியாதிகளும் மாறிவிட்டது நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே அலகைக்கு என் மீது எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல் எனவே என் மீது அலகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை நான் கிறிஸ்துவின் உடல்